வேதம் ஒரு பார்வை. வேதம் ஒரு பார்வையில சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை பற்றி நாம் பார்க்கலாம். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தோடைய மைய கருத்து மேசியாவை எதிர்பார்ப்பது. இந்த புத்தகத்தை ஆக்கியோன் பெயர் சகரியா. சகரியா அப்படின்ற பெயருக்கு கர்த்தர் நினைத்திருக்கிறார் என்பதுதான் பொருள். பெரகியாவின் பேரனும் இத்தோவின் மகனுமான சகரியா ஆசாரிய வகுப்பை சார்ந்தவர். சகரியா செருபாபேல் மற்றும் யோசுவாவோடு பாபிலோனிலிருந்து திரும்பியவர். இவர் பாபிலோன்ல பிறந்து செருபாபேல் தலைமையில திரும்பி வந்தவர்களோட இவருடைய தகப்பனால அழைத்து வரப்பட்டிருக்கிறார். கிமு 520 இளவயதா இருக்கும் போதே தீர்க்க தரிசனம் சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறார். சகரியாவும் ஆகாயும் சமகாலத்துல ஊழியம் செய்தவர்கள். மத்தேயு 23:35 சொல்லப்பட்ட தேவாலயத்துக்கும் பலிபீடத்திற்கும் நடுவே கொலை செய்யப்பட்டவன் இந்த சகரியாதான். இந்த புத்தகம் ஒரு எளிமையான வடிவம் கொண்டது. 8 தீர்க்க தரிசனங்கள், 4 செய்திகள், 2 பாரங்கள். இதுதான் சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் ஒட்டுமொத்த உள்ளடக்கம். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தோடைய மொத்த அதிகாரங்கள் 14, வசனங்கள் 211. சகரியா தீர்க்கதரிசி மேசியாவை குறித்து தீர்க்க தரிசனங்கள் உரைத்திருக்கிறார். சின்ன தீர்க்க தரிசிகளின் புஸ்தகங்களிலேயே மேசியாவை குறித்து தெளிவானதும் அதிகமானதுமான பகுதிகளை சகரியாவின் புஸ்தகம்தான் கொண்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டு புஸ்தகங்கள்ல கிறிஸ்து யார் என்றும் அவருடைய பணி என்னதென்றும் அவர் தாழ்த்தப்படுவதையும் உயர்த்தப்படுவதையும் அவருடைய மகத்துவ நிலைகளையும் இந்த புஸ்தகம் சொன்னது மாதிரி வேற எந்த புஸ்தகத்திலையும் நாம பார்க்க முடியாது. இந்த சகரியா தீர்க்கதரிசியுடைய புஸ்தகம் மேசியாவை ஒரு மேய்ப்பனாக, ஒரு கண்மலையாக, அநீதியை அகற்ற வரவிருக்கும் அரசராக காட்டுகிறது. சகரியாவுடைய தீர்க்க தரிசனத்தின்படி இயேசு இரட்சகராக, நியாயாதிபதியாக எருசலேமிலிருந்து தனது ஜனத்தை ஆளுகை செய்யும் நீதியுள்ள அரசராக வருவார். இரட்சகரை குறித்து 4 நேரடியான மேற்கோள்கள் சகரியாவுடைய புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. சகரியா 9:9 சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசன வார்த்தை மத்தேயு 21:5 மேற்கோள் காட்டப்படுகிறது. அது என்ன வசனம்னா, சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார். இந்த வசனத்தை தான் மத்தேயுல மறுபடியும் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கிறத நாம பார்க்க முடியும். இதே போன்று இன்னும் சகரியா 11 அதிகாரம் 13 வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தர் என்னை நோக்கி அதை குயவனிடத்தில் எரிந்து விடு என்றார். இதுவே நான் அவர்களால் மதிக்கப்பட்ட மேன்மையான மதிப்பு. நான் அந்த 30 வெள்ளிக்காசை எடுத்து அவைகளை குயவனுக்கென்று கர்த்தருடைய ஆலயத்தில் எரிந்து விட்டேன் என்கிற இந்த வசனத்தை மத்தேயு 27 அதிகாரம் 9, 10 ஆகிய வசனங்கள்ல மேற்கோள் காட்டப்பட்டிருக்கிறத நாம பார்க்கலாம். சகரியா 12:10 சொல்லப்பட்டிருக்கிற அவர்கள் தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்து என்ற வசனம் யோவான் 19:37 மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. சகரியா 13:7 சொல்லப்பட்டிருக்கிற மேய்ப்பனை வெட்டு, அப்பொழுது ஆடுகள் சிதறி போகும், ஆனாலும் என் கரத்தை சிறுவர் மேல் திரும்ப வைப்பேன் என்கிற வசனம் மத்தேயு 26:31 மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நேரடியான மேற்கோள்கள் அல்லாம தீர்க்க தரிசனங்கள், வாக்குத்தத்தங்கள், தரிசனங்கள், மாதிரிகள் போன்றவையும் சகரியாவின் புஸ்தகத்துல இடம்பெற்றிருக்கு. குறிப்பா இயேசு கிறிஸ்துவை வர்ணிக்கும் சில தீர்க்க தரிசன வார்த்தைகள். இயேசு கிறிஸ்து தாழ்மையுள்ளவராக வருகிறார், அவர் தள்ளிவிடப்படுவதும் காட்டி கொடுக்கப்படுதலும் குறித்த தீர்க்க தரிசனங்கள், இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை குறித்த தரிசனங்கள், அவருடைய ஆசாரியத்துவம், அவருடைய ராஜரீகம், இயேசு கிறிஸ்துவின் மகிமையின் வருகை, இயேசு கிறிஸ்துவின் ஆலயத்தை கட்டும் பணி, இயேசு கிறிஸ்துவின் ஆளுகை, இயேசு கிறிஸ்து ஸ்தாபிக்க போகும் நீடித்த சமாதானமும் செழிப்பும், இதையெல்லாம் வர்ணிக்கும் தீர்க்க தரிசனங்களை இந்த சகரியா தீர்க்க தரிசி எடுத்து கூறுகிறார். அடுத்ததா சகரியா கண்ட 8 முக்கியமான தரிசனங்களை குறித்து நாம பார்க்கலாம். சகரியா 1 அதிகாரம்
7 முதல் 17 வரை உள்ள வசனங்கள்ல மிருது செடிகளுக்குள் இருக்கும் குதிரை வீரன்ற தரிசனத்தை அவர் பார்க்கிறாரு. இதோடைய அர்த்தம் இஸ்ரவேலின் மறுசீரமைப்பில் கர்த்தருடைய சர்வ ஆளுகை என்பதுதான். 1வது அதிகாரம் 18 முதல் 21 வரை உள்ள வசனங்கள்ல 4 கொம்புகள் 4 தொழிலாளர்கள் என்ற ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். இதோடைய அர்த்தம் எதிரிகள் மீதான இஸ்ரவேலுடைய வெற்றி. 2வது அதிகாரத்துல அளவு நூல் பிடித்திருந்த புருஷன், இந்த தரிசனத்தோடைய அர்த்தம் இஸ்ரவேலின் எதிர்கால மறுசீரமைப்பதற்கான ஆயத்தம். 3வது அதிகாரத்துல யோசுவாவின் சுத்திகரிப்பும் மீள் புதிதாக்குதலும், இதோடைய அர்த்தம் இஸ்ரவேலின் ஆசாரிய ஊழியத்தோடைய புதுப்பிப்பு. 4வது அதிகாரத்துல இவர் காண்கிற தரிசனம் பொன்னாலான குத்து விளக்கும் 2 ஒலிவ மரங்களும். இதோடைய விளக்கம் ஆசாரியராகவும் அரசராகவும் இருக்கும் மேசியாவின் கீழே இஸ்ரவேலுடைய சாட்சி. 5வது அதிகாரம் 1 முதல் 4 வரை உள்ள வசனங்கள்ல பறக்கும் சுருள் அப்படின்ற தரிசனம். இந்த தரிசனத்தோடைய விளக்கம் இஸ்ரவேலுக்கு உடன்படிக்கையின் கீழ்ப்படியாமைக்கான தண்டனை. அதே 5வது அதிகாரத்துல 5 முதல் 11 வரை உள்ள வசனங்கள்ல மரக்காலுக்குள் இருக்கும் பெண். இந்த தரிசனத்தோடைய விளக்கம் பாபிலோனுடைய துன்மார்க்கம். 6வது அதிகாரத்துல 1 முதல் 8 வரையுள்ள வசனங்கள்ல 4 ரதங்களை குறித்த தரிசனத்தை பார்க்கிறார். இதோடைய விளக்கம் இஸ்ரவேலின் எதிரிகளுக்கான தண்டனை. இப்படி சகரியா தீர்க்கதரிசி தன்னுடைய புஸ்தகத்துல மேசியாவை எதிர்பார்த்து காத்திருக்கவும் ஆயத்தமாகவும் தீர்க்க தரிசன வார்த்தைகளை சொல்லுகிறார்.